நாசா பிளாக் ஹோல்ல இருந்து கிடைச்ச ஒரு டேட்டாவை யூஸ் பண்ணி ஒரு சவுண்டை ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. 2022ல பெர்சியஸ் கேலக்சி கிளஸ்டரோட சென்டர்ல இருக்கிற ஒரு பிளாக் ஹோல்ல இருந்து பிரஷர் வேவ்ஸை நாசாவோட சந்திரா எக்ஸ்ரே அப்சர்வேட்டரி நோட் பண்ணிருக்கு. இதுல கிடைச்ச டேட்டாவை மனிதர்களால கேட்கக்கூடிய சவுண்டுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. இப்போ நீங்க கேட்க போறது டைரக்டா ரெக்கார்ட் பண்ணப்பட்ட ஆடியோவோ இல்லனா பிளாக் ஹோலோட சவுண்டோ இல்ல. ஏன்னா ஸ்பேஸ்ல சவுண்டால டிராவல் பண்ண முடியாது. ஆனா அந்த பிளாக் ஹோல்ல இருந்து கிடைச்ச டேட்டாவை கேட்கக்கூடிய சவுண்டா மாத்திருக்காங்க. இதான் அந்த சவுண்ட்.